அரசு போட்டித் தேர்வு படித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதில் நம்ம பார்க்குறது நாமக்கல் கவிஞர். இவருடைய காலங்கள் பார்த்திங்கன்னா 1888 1972 அவர் இறக்குறாரு. பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் அவர் பிறக்கிறாரு. இவருடைய இயற்பெயர் ராமலிங்கம் பிள்ளை. இவருடைய பெற்றோர் வெங்கட்ராமன் அம்மணி அம்மாள். இவர் எழுதிய நூல்கள் மலைக்கல்லன், என் கதை, அவனும் அவளும், காணாமல் போன கல்யாண பெண், பிரார்த்தனை, சங்கொலி, மாமன் மகள், அரவணை சுந்தரம், தமிழின் இதயம், கவிதாஞ்சலி, தமிழ் மனம், தமிழ் தேர், சரவண சுந்தரம், இசைத்தமிழ், இலக்கிய இன்பம், திருக்குறள் புதுவுரை, காமதேனு, வால்மீகியும். இவருடைய சிறப்பு பார்த்திங்கன்னா, இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். மத்திய அரசு இவருக்கு பத்மபூஷன் விருதளித்து போற்றியது. பாரதியார் இவரை பலே பாண்டியர் என்று பாராட்டினார். இவருடைய மேற்கோள் பாடல்கள்: கத்தி இன்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழைக்காதே, பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். அடுத்து நம்ம பார்க்குறது கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை. இவருடைய காலங்கள் பார்த்திங்கன்னா, இவருடைய பிறப்பு 27/8/1876. இவருடைய இறப்பு 26/9/1954. இவருடைய ஊர் பார்த்திங்கன்னா குமரி மாவட்டம் தேரூரில் இவர் பிறக்கிறாரு. இவருடைய பெற்றோர் சிவதானு பிள்ளை, ஆதிலட்சுமி, மனைவி உமையம்மாள். இவருடைய சிறப்பு பெயர்கள் கவிமணி தேவி. ஆசிரியர் பணி 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவரின் ஆசிரியர் சாந்தலிங்க தம்பிரான். இவருடைய நூல்கள் ஆசிய ஜோதி, அர்னால் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை மொழிபெயர்த்தார். மலரும் மாலையும், மருமகள் வழி மான்மியும், கதர் பிறந்த கதை, உமர் கையாம் பாடல்கள், தேவியின் கீர்த்தனங்கள், கவிமணியின் உரைமணிகள், காந்தரூர் சாலை, குழந்தை செல்வம். இவரது முதல் நூல் அழகம்மை ஆசிரிய விருத்தம். சிறப்புகள்: 1940 பச்சையப்பன் கல்லூரி தமிழ்வேல் உமாமகேஸ்வர பிள்ளை அவர்கள் கவிமணி என்ற பட்டம் வழங்கினார். 1943 அண்ணாமலை அரசர் ஆத்தங்குடியில் பொன்னாடை போற்றி கௌரவித்தார். 1954 கவிமணிக்கு தேரூர் நினைவு நிலையங்கள் அமைக்கப்பட்டது. அக்டோபர் 2005 இந்திய அரசு அஞ்சத்தலை வெளியிட்டு சிறப்பித்தது. மேற்கோள் பாடல்கள்: உள்ளத்து கவிதை, உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உன்னை தெளிந்துரைப்பது கவிதை, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதம் செய்திட வேண்டும் அம்மா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, ஓடும் உதிரத்தில் வடிந்து ஒழுகும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ, பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா. அடுத்து நாம் பார்க்குறது முடியரசன். இவருடைய காலம் பார்த்திங்கன்னா 1920 பிறக்கிறாரு. 1998 இவருடைய இறப்பு இருக்குது. இயற்பெயர் துரைராசு. இவருடைய ஊர் தேனி மாவட்டத்தில் பெரியகுளம். பெற்றோர் சுப்பராயலு, கீதலட்சுமி. இவருடைய பணின்னு பார்த்திங்கன்னா, இவர் ஒரு தமிழ் ஆசிரியராக பணியாற்றுறாரு காரைக்குடியில். இவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி காவியம், காவிப்பாவை, வீர காவியம், ஊற்றுக்கோள், முடியரசன் கவிதைகள், சுவரும் சுண்ணாம்பும், பாடும் குயில். சிறப்புகள்: பாரதிதாசன் பரம்பரையை கவிஞருள் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழகியவர். 1966 பூங்கொடி காவியத்திற்காக தமிழக அரசு பரிசு வழங்கியது. முடியரசன் கவிதைகளை சாகித்ய அகாதமி இந்தியிலும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்து வெளியிட்டது. முடியரசன் கவிதைகள் என்னும் நூல் தமிழக அரசின் பரிசினை பெற்றது. பூங்கொடி காவியம் தமிழ் வளர்ச்சி கழகத்தின் பரிசு பெற்றது. இவரது கவிதைகள் புண்ணிய இதழ்களில் வெளிவந்ததால் இவரை பாரதிதாசன் பரம்பரை என்று அழைத்தனர்.
இவரை அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டின் வாணியம்பாடி என்று புகழ்ந்துள்ளார். 1987 பாவேந்தர் விருது, 1988 கலைஞர் விருது பெற்றார். 1998 கலைமாமணி விருது பெற்றார். மேற்கோள்கள்: காசுக்கு பாடுபவன் கவிஞன் அல்லன் என்று பாடியவர். மீசைக்கும் கூழுக்கும் ஆசைப்பட்டு மேல் விழுந்து பாடுபவன் கவிஞன் அல்ல. தேசத்தை தன்னினைத்து தாழ்த்திவிட்டு தேட்டை பாடுபவன் கவிஞன் அல்ல. மொழிக்கு காசு வரும் பிள்ளையேல் எம்மொழியும் அழிந்து போகும். ஆட்சிக்கு அஞ்சாமல் யாரேனும் ஆள என துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவனை கவிஞன் ஆவான் என்று பாடியுள்ளார். அரசு போட்டித் தேர்வு படிச்சுட்டு இருக்க அனைவரும் அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் நோக்கத்திற்காகவே நம்ம தினமும் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். இதை மட்டும் படிங்க, வேறு எதுவும் படிக்க வேண்டாம். உங்களுக்காகவே மிக சிறப்பான முறையில் ஸ்ரீ ஜெயம் பயிற்சி மைய டீம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வீடியோ கிளாஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்கள், நிறைய நோட்ஸ் எடுத்து படிங்க. ரொம்ப ஷார்ட்கட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை தாண்டி வேறு எதுவும் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. உறுதியோடு படிங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு அரசு வேலை இருக்குது அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு படிங்க. இதை தாண்டி வேறு எதுவும் நீங்கள் படிக்க வேண்டாம். இதை படித்தாலே போதும், கண்டிப்பாக நீங்கள் அரசு வேலைக்கு போயிடுவீங்க. நீங்கள் படிக்கிற அனைவரும் அரசு வேலைக்கு செல்ல ஸ்ரீ ஜெயம் பயிற்சி மையம் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.